ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்தே, வணக்கம் அண்ட் வெல்கம் டு டிடி லைஃப் ஸ்டைல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது தான். அதாவது இன்றைக்கி ஆவி எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் ஸ்டீமிங் ஒரு மெத்தடில் ஃபாலோ பண்ணுவீங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டீமிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய பொருட்களை சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த ஆவியை எப்படி பிடிக்கிறது, எப்படி இதை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 வாசி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி பாய்லிங் பாயிண்ட் வரணும். ஸோ அதை வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அடுத்தது துளசி இலை, புதினா, நொச்சி இலை. இந்த நொச்சி இலை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்றத நான் இப்போ காட்டுறேன். இந்த இலை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தெரிஞ்சவங்கக்கிட்ட கொஞ்சம் கேட்டு அதை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுவே போதுமானதாக இருக்கும். அடுத்தது எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாறு எடுத்துகிட்டு அந்த தோலோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக ஓமமும் மஞ்சள் தூளும் எடுத்திருக்கேன். மிளகை நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த ஆவியை யாரெல்லாம் பிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஜலதோஷம் இருக்கிறவங்க, இதனால் ஏற்படக்கூடிய இரும்பல், அதுக்கப்புறம் ஒற்றை தலைவலி, நார்மலாக தலை ஃபுல்லாகவே பாரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை தீரும். இந்த ஆவி பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியுமே பண்ணணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. நீங்கள் வாரத்தில் 2 வாட்டி இல்லை 3 வாட்டி எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாகவே இது அமையும். அண்ட் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் பார்த்திங்கன்னா கோவிட்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக கூட இந்த ஆவி நல்லாவே ஒர்க் பண்ணும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம நார்மல் பீப்புள், கோவிட் இருக்கவங்க கூட இதை நம்ம ட்ரை பண்ணலாம், எதுவுமே ஆகாது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதிகமாகவோ இல்லைனா உங்களுக்கு அதிகமாக சிம்டம்ஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா மட்டும் கொஞ்சம் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் ஆவி பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பிளேட் மூடி வச்சுட்டு கொதிக்க வைங்க. இப்போ பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த இலையோட அந்த எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் நல்லாவே இறங்கியிருக்கும். ஸோ அந்த இலையோட கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா நல்லா அந்த இலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா இறங்க ஆரம்பிச்சிரும். அண்ட் இதை கொதிக்க வைக்கும்போது பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே இந்த ஸ்மெல்லில் இருக்கும். நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும் நமக்கு. ஸோ இந்த ஆவியை எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்க அந்த தண்ணியை ஒரு பிளேஸில் வச்சுக்கோங்க. ஒரு சிட்டிங் சேர் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் உட்காந்துட்டு பெட்ஷீட்டை ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூளையும் உள்ளே கொண்டு போயிடுங்க. நம்ம ஆல்ரெடி மஞ்சள் தூள் போட்டு தான் கொதிக்க வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் தூளை அந்த சுடு தண்ணியில் போட்டு அந்த ஆவியை பிடிக்க ஆரம்பிங்க. மூச்சு இப்படி சுவாசித்தோம் அப்படின்னா வாய் வழியாக தான் நம்ம வெளியில் விடணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஆவி பிடிக்கிற மெத்தட் இது தான். ஸோ இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒருத்தர் தான் செய்யணும். இந்த எந்த தண்ணி நீங்கள் எடுத்து நீங்கள் சுவாசித்து பண்ணுறீங்களோ அதே தண்ணியை இன்னொருத்தர் யூஸ் பண்ணவே கூடாது. அதே மாதிரி இந்த தண்ணியை நீங்கள் நெக்ஸ்ட் டே நீங்கள் குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆவி பிடிக்கிற அதே நாளே குளிக்கவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகியிருக்கும். ஸ்வெட்டு பயங்கரமாக வேர்வை உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். ஒரு டவல் வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. அன்றைக்கி ஃபுல்லாகவே குளிக்கக்கூடாது. அப்படி குளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பியும் ஜலதோஷம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது நம்ம மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாக நம்மளுக்கு கிடைக்கும்.
ஸோ வந்து நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்துருந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிடி லைஃப் ஸ்டைல் துர்காதேவி. நன்றி, மீண்டும் பார்க்கலாம்.